கவியரசு கண்ணதாசன் அவர்களின் நினைக்கத் தெரிந்த மனமே. நினைவுகளே நினைவுகளே நின்றுவிட மாட்டீரோ, கனவுகளே கனவுகளே கலைந்து செல்ல மாட்டீரோ. இரவுபகல் இப்படி நீர் என்னை வதைப்பதனால் உறவுகளை விட்டே நான் ஓடத் துணிந்து விட்டேன். நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து செம்மையுறும் கற்பனையில் சிறகடித்து பார்க்கின்றேன். முன்னாள் கதையெல்லாம் முகம் காட்டுகின்றனவே, இந்நாள் துயரமெல்லாம் இணைந்து வருகின்றனவே. மனதை பிடித்திழுத்து மயக்கத்தை சேர்த்தணைத்து வாழுகின்ற தத்துவத்தை வகையாக பாடுகின்றேன். என்னை மறுபடி நான் ஏறட்டு பார்க்கையிலே பின்னுமோர் துன்பப் பெருங்கதைதான் மூழுதம்மா. பட்டகடன் தீர்ப்பேனா, பாதகரை பார்ப்பேனா, பாமரர்க்கு மேடையிலே பரிந்துரைக்கப் போவேனா, கொட்டுகின்ற தேளையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா, கொள்ளுகின்ற சூழ்நிலையை குடித்து மறப்பேனா. நுவலும் கவிதையிலோர் நூல்புனையை எண்ணுகிறேன், அவளக் கவிதையன்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை. கவலைக்குக் காரணமென் கழுத்து வரை வந்ததன்றி தமிழில் எடுத்துரைக்கத் தரமில்லை, என்ன செய்வேன்? சொல்லி அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும். சொல்ல ஒரு நண்பரில்லை, சொல்வதற்கும் வார்த்தையில்லை. தனியே படுத்தழுது தலையணையை நனைப்பதன்றி இனியோர் பரிகாரம் எவர்க்கும் உரைப்பதில்லை. மாற்றம் ஒன்று தேடுகிறேன், வழியொன்றும் காணவில்லை. ஆற்றும் வழி தேடுகிறேன், ஆறவில்லை தேரவில்லை. காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகல்வதில்லை. தேய்ந்த நிலவுகள். கம்பனின் சீதை பார்த்தேன், கண்ணகி வடிவம் பார்த்தேன், செம்பொனால் கோதை பார்த்தேன், தேவியாம் ராதை பார்த்தேன். நம்பினான் தமிழர் நாட்டு நகர்ப்புறப் பெண்ணும் பார்த்தேன். கொம்புதான் இல்லை, மற்ற கோலங்கள் விலங்கு போலாம். குதிரை வாள் கொண்டை போட்டு குறைவான ஆடை போட்டு குதிகாலை பின்னந்தூக்கும் கோமாளி நடையன் போட்டு மதியாது நேரே பார்க்கும் மங்கையர் தம்மை கண்டு நதி போன்ற கவிதையுள்ளம் நாணத்தால் நடுங்குதம்மா. கூந்தலின் நீளம் பற்றி கோடினால் பாடிச் சென்ற வேந்தர்கள் மூடர் கூந்தல் வெட்டுவார் அறிவின் ஊற்று. சாந்தமே மதியே என்று தமிழ்கவி உரைத்தவென்னை ஓந்தியேன் அரியே என்று உரைப்பதே இனிமேல் பாட்டு. தொடையினை வெயில் பார்க்க, தோள்களை வானம் பார்க்க, இடையினை எவரும் பார்க்க, இளமைக்குச் சந்தை கூட்டி கடைவிரித்தாடும் பெண்ணை காக்க என்று அழைப்பேனன்றி நடைவையில் அன்னமென்றே நான் சொல்ல மாட்டேன் தம்பி. கொண்டையில் மலர்கள் சூடி குங்குமம் அளவாயிட்டு கெண்டைபோல் வெளிகள் மின்ன கீழ்ப்புறம் பார்த்து செல்வாள். தண்டையின் நாணப்பாடல் தளிர்நகை இயற்கை செவ்வாய் கொண்டவள் பெண்ணா, இல்லை குரங்கென முடிப்பாள் பெண்ணா? வாலிபர் தமக்குச் சொல்வேன், மாண்புயர் பெண்ணே என்றி கோலங்கள் கெடுப்பாள் தம்மை கொண்டவள் ஆக்கள் வேண்டாம். தாலிக்கு மேன்மை பண்பு தழுவிடும் கழுத்தே என்றி வேலியில் ஆதபூவில் விழுவதில் இல்லை என்றோ. கம்பசூத்திரம். 10,000 கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணனோடு தம்பியர்கள் 4ஆகி 5ஆகி 6 ஆனவிதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடலல்ல, உண்மையென்று நம்பு. காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கம்பனெனும் மாநதியில் கால்நதி போல் ஆவதென நம்புகிறேன் பாட்டெழுதும் நானே. அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ?